என்னோட பேபி ஷவருக்கு நான் ரீச் அவுட் பண்ணும்போது நான் கவிதா கிட்ட ஒன்றுமே சொல்லலை. ஃபஸ்ட்டு நீங்கள் இது பாருங்கள், வில் ஒர்க் அரவுண்ட் த பட்ஜெட். இஃப் இட் ஒர்க்ஸ் தென் வெல் அண்ட் குட். உங்களோட டைமும் இல்லை என்னோட டைமும் வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்னு சொன்னேன். அவங்க இல்லை பரவாயில்லைங்க, நான் வந்து சைட் விசிட் பண்ணுறேன்னு சொல்லி வந்து சைட் விசிட்லாம் பண்ணிவிட்டு she gave me the quote and she's very much inside my budget. So I think that's a very big thing when working on an event organizing thing. ஃபோட்டோ டுடே ரொம்ப நாளாகவே எனக்கு தெரியும். பட் ஆனால் வந்துட்டு இப்போ ரீசெண்டாக நான் ஒரு ப்ரைடல் பண்ண இடத்துல ஈவெண்ட் டுடே தான் ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. வெரி மச் ப்ரொஃபஷ்னல் வித் கவிதா சூப்பர் ப்ரொஃபஷ்னல். நான் கேட்டது எல்லாமே பண்ணி கொடுத்துட்டாங்க. அண்ட் நான் இது வேணும் இப்படி வேணும் அப்படின்னு ஐ ஜஸ்ட் ஹேட் டு மென்ஷன் ஹர். அண்ட் நான் மறந்த நிறைய திங்ஸ் கூட அவங்க எனக்கு ஞாபகப்படுத்தி நான் அதுக்கப்புறம் ரெடி பண்ணேன். அண்ட் ஒன்று ப்ராமிஸ் பண்ணி ஒன்று பண்ணுற மாதிரி இல்லை. ஷி கேவ் வாட் எவர் ஷி ப்ராமிஸ். In case you have an event happening, neenga blind you can just trust event today. But then she gave me whatever I asked for, no matter what time it was. Na 1 month munadi sonnadhilannum ipo na இன்னைக்கு மார்னிங் சொன்னது வரைக்கும் she gave me whatever that I demanded.